ஆன்லைனில் ரூ. 400 இருக்கக்கூடிய இந்த மாதிரி ப்ராடக்ட்டு ஜஸ்ட் 99 ருபீஸ்ன்னு சொன்னால் நம்ப முடியுதா? நீங்கள் லிங்க்குன்னு சொல்லுங்கள் கமெண்ட்டில், உங்களுக்கு லாங் வீடியோ கூட நான் சென்ட் பண்ணுறேன். பெரிய சம்படம் பார்த்தீங்கன்னா ரூ. 99 மட்டும்தான். இந்த தூக்குவாளி பார்த்தீங்கன்னா ரூ. 99 தான். இவ்வளோ பெரிய வடை சட்டி பார்த்தீங்கன்னா 99 ருபீஸ் மட்டும்தான். ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் இருக்குது, பிளாஸ்டிக் ஐட்டங்கள் இருக்குது, இந்த மாதிரி எவர் சில்வர் பாத்திரங்கள் இருக்குது. இதில் காம்போ கூட வந்து வச்சுருக்காங்கங்க. இந்த அடுக்கு டிஃபன் பாக்ஸுமே 99 ருபீஸ் தான். இந்த 2 டிஃபன் பாக்ஸு 99 ருபீஸ். சால்ட்டு, பெப்பரு, சுகர்னு போட்டு வைக்கக்கூடிய இந்த மாதிரி கண்டெய்னர் 99 ருபீஸ் தான். இந்த 3 பீஸ் செட்டுங்க, 1 2 3 பவுல்ஸ் பார்த்தீங்கன்னா 99 ருபீஸ். இதோட லாங் வீடியோ வேணும்னு நினைக்கிறீங்களா? பேஜை ஃபாலோ பண்ணிவிட்டு மறக்காமல் லிங்க்னு சொல்லுங்கள். ஹாட் பாக்ஸ் 99 ருபீஸ். ஹாட் பாக்ஸில் இந்த மாதிரி சாதம் வைக்கிறதுக்கு, குழம்பு வைக்கிறதுக்கு, சப்பாத்தி, பூரி அப்படின்னு டைனிங் டேபிளில் வைக்கிறதுக்கு இந்த மாதிரி பாத்திரங்கள் 99 ருபீஸ்க்கு கொடுக்குறாங்க. இந்த கடைசிலேருந்து அந்த கடைசியில் இருக்க வரைக்கும் எல்லாமே பார்த்தீங்கன்னா 99 ரூபாய் தான். எங்கே எடுத்தேன்ற டீட்டெயில் வந்து தெரிஞ்சுக்கணுமா? பேஜை ஃபாலோ பண்ணிவிட்டு கமெண்ட்டில் லிங்க்னு சொல்லுங்கள், உடனே அனுப்பு.